ஹாய் வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 5.1 எப்படி வந்து HDMI eArcயில் ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். ஏஆர்சியில் சில டிவியில் பார்த்தீங்கன்னா 2.1 மட்டும்தான் ஒர்க் ஆகும், 5.1 வராது. அதனால தான் நான் eArc அப்படிங்கிற ஒரு போட்டிருக்க மாதிரி ஒரு டிவி வாங்கியிருக்கோம். அது இப்போது இதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் ஹோம் தேட்டரில். அப்புறம் சிங்கம் 2 படம் ஏற்றிருக்கோம், ஒரிஜினல் ப்ளூரே பிரிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட சவுண்ட் செக்கிங் தான் அப்படியே போட்டு பார்க்க போகிறோம் 5.1ல். இது ஒரு 1.5 GB, இது ஒரு 1.5 GB, மொத்தமாக சேர்த்து 3. நம்ம செகண்ட் பார்ட் பார்க்க போகிறோம். இந்த ஃபைட் சீன் தான். டிஎஸ்பிண்ணே சப்வூஃபர், சரௌண்டிங் ஸ்பீக்கர் பார்க்கலாம். ரெயின் சவுண்ட் வந்து இதில் இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. சோனி Hts20r இந்த மாடலு ஹோம் தேட்டர் இது. இதில் 3 சேனல் சவுண்ட் பார், பின்னாடி 2 சேட்டலைட் ஸ்பீக்கரு, கீழே வந்து சப்வூஃபரு. கீழே சப்வூஃபர் வைக்கிறது எப்போவுமே பெட்டர், அப்போ தான் நம்மளுக்கு அந்த வைப்ரேஷன் வந்து நல்லா கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சவுண்டு, இந்த மாதிரி ஆப்டிக்கல், HDMI AC, இந்த மாதிரி சவுண்ட் செக்கிங் வீடியோ, ஹோம் தேட்டர் வீடியோ, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக நம்ம வீடியோவோட இது வந்துடும். பை வியூ.